ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா? கரெக்டா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூரு சார்பாக எல்லாரையும் உங்களை பகவத்கீதை L2 வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு வந்து சாப்டர்ஸ் 15 படிக்க போகிறோம். 15 படிக்கிறதுக்கு முந்தி 14th என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மேற்கொண்டு சொல்கிறேன். அனைத்து கட்டுண்ட ஆத்மாக்களும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அந்த 3 இயற்கை பிரிவுல முக்குணங்களிலும் ஒரு நிமிஷம் முக்குணங்களிலும் அதோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? 3 குணங்களை பற்றி. இது நம்ம மேலே எப்படி செயல்படுறது, அதை எப்படி நம்ம அதை தாண்டி வருது, அப்புறம் அந்த தெய்வீக நிலையை அடைந்தவனின் அறிகுறிகள் பகவான் கிருஷ்ணர் எல்லாத்தையும் நமக்கு விளக்கினார் 14th சாப்டர்ல. இன்னைக்கு 15th சாப்டர்ல என்ன படிக்க போறோம்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். கொஞ்சம் ட்ரையா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இது புரிஞ்சு விட்டுனாக்க உங்களுக்கு நல்லாவே இந்த இது புரிஞ்சுட்டுன்னு தெரியும். பேஸ் பௌதிக உலகின் பிணையிலிருந்து விடுபட்டு பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக உணர்ந்ததுதான் வேத ஞானத்தின் இறுதி குறிக்கோள். கிருஷ்ணரின் உன்னத தன்மையை உணர்ந்தவன் அவரிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். அவரை வந்து நல்லா புரிஞ்சுட்டு கிருஷ்ணரை பக்தி தொண்டில் ஈடுபட்டாக அவ வந்து ஈஸியா இந்த பேதகெல்லாம் நம்ம இதுங்க முடியும். வேத ஞானத்தினோட ஃபைனல் குறிக்கோளை நம்ம அடைய முடியும். என்னால் பக்தனாக இருக்க முடியும் இருந்தால் நான் அந்த மாதிரி இருந்தேனாக்க, நான் ஒரு பக்தனா இருந்தேனாக்க ஒரு ஆத்மா என்று தெரிந்து கொள்ளலாம். நான் உடல் அல்ல, ஆத்மாங்கிறது யாருக்கு புரியும்? நீங்க ஒரு பகவானுடைய பக்தனாக இருந்தால் தான் புரிய முடியும். ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஆலமரம் ஒன்று. இந்த 15வது சாப்டர்னா ஆலமரம் ஞாபகம் வரணும். ஆலமரம் தலைகீழாக உள்ளது. ஆலமரத்தை தலைகீழா நிக்க வச்சுக்குவோம். மரத்தின் வேர்கள் மேல் நோக்கி நிற்கின்றன. இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன். ஆற்றங்கரையில் மரத்தின் பிம்பம் தெரியுச்சு. பிம்பம், இலைகள், கிளைகள் எல்லாம் பார்த்தேன்னா பிம்பம் தான் தெரியும் நமக்கு இதுக்குள் தண்ணிக்குள்ள இல்லையா? ஆன்மீக உலகத்தில் எல்லாம் சரியாக இருக்கும். நிழல் தான் இங்கே இருக்கு. இப்ப நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்ம பார்க்கறது இதுங்கிறதெல்லாம் எல்லாமே நிழல்கள் தான், பிம்பம் தான் அப்படின்ட்டு இதுதான். இது புரிஞ்சுட்டேன்னாக்க பார்த்துக்க முடியும். ஆலமரத்தை தலைகீழா நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சுட்டேன்னா என்ன ஆகுது? இலை களை எல்லாம் பார்த்தேன்னா பூமிக்கு அடி இதுல தண்ணி மேல ஒரு தண்ணி கிட்டக்க நிற்கிற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு தலைகீழ இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அது தலைகீழ இல்லை. இதுதான் மெட்டீரியல் வேர்ல்டு தான் கீழ் பக்கம் பிம்பமா தெரியறது. உண்மையான ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, ஆன்மீக உலகம்ங்கிறது அந்த மேலே தெரியுற பேர் தான். ஓகேயா? அதாவது இந்த சாப்டர் வந்து தி யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன், அதாவது உயர்ந்த அவருடைய யோகா, உயர்ந்த நபரின் யோகா படிக்க போகும். இது இஸ்கான் டெய்டி, இஸ்கான் மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்ணாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामी नीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणे. अद्वैत गदा जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. यस मां शिवगामी माता जी. हरे कृष्णा शिवगामी माता जी. हरे कृष्णा माता जी. படிக்கிறீங்களாமா? படிக்கிறேன் மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. यस मां. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददात स्वपदान्तिकम्. वन्दे अहं श्रीगुरहे श्रीयुतपदकमलं
श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यवेदं देवं श्रीकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांस हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमः वो मदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्ये नाम्ने गौरत्विषे नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रस्थेय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी இது விட்டுட்டேளம்மா நடுவுல. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. ஓ, நீங்க உங்க கையில ஒரு காப்பி வச்சுன்னு படிக்கிறீங்களா? ஆமா மாதாஜி. ஓ, ஓகே ஓகே. அது L1 பிரணத்தி எடுத்து படிச்சுட்டேன், L2க்கு படிக்காம. ஓகே ஓகே ஓகே. ஓகே, பரவாயில்ல. இன்னைக்கு படிக்கப்படுற சாப்டர் 14ல அன்னைக்கு படிச்சது போன புதன்கிழமை. வாழும் அமைப்பின் விடுதலை மற்றும் சீரமைப்பு 3 முறைகள் தூய ஆன்மாவின் பிழைப்பு பற்றிய விளக்கம். ஒரு நபருக்கு இருக்கும் மேல் ஆதிக்கத்தை அங்கீகரிப்பது, முறைகளுக்குள் செயல்படும் செயல்கள் மற்றும் இறப்பு, முறைகளை கடந்து எப்படி செல்லலாம் அப்படிங்கறத 14 சாப்டர்ல படிச்சோம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம் பற்றியது. புருஷர்களில் உத்தமர், அதான் புருஷோத்தம யோகம் பற்றியது. இந்த அத்தியாயத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உலகத்தை ஒரு அரச மரமாக உருவகப்படுத்தி அதன் தன்மைகளையும் இந்த மரத்தின் வேர்களையும் கிளைகளையும் அதை வெட்டி வீழ்த்துவதற்கான வழிகளையும் விளக்குகிறார். இது ஒரு அரச மரமா நினைச்சுக்கணும். அரச மரம் தலைகீழ நிற்கிறது. அதை வேர்களும் கிளைகளையும் அதை எப்படியாவது அது வெட்டிட்டு வீழ்த்துவதற்கான வழிகளையும் சொல்லித்தரார். இதுல இந்த உலகில் நிலையற்ற தன்மையையும் அழியாத ஆத்மாவின் நிலையையும் பற்றி விவரிக்கிறார். இறுதியில் கிருஷ்ணர் தன்னை புருஷோத்தமனாக அறிமுகப்படுத்தி தன்னை அடைவதற்கான வழியையும் கூறுகிறார். ஓகே, ஸோ அதுதான் இந்த சாப்டர்ல பௌதிக உலகத்திலிருந்து பிரிந்து இருத்தல், ஆன்மீக உலகில் பிரதிபலிப்பு, புருஷோத்தம யோகம் திருநண்ணம், புருஷோத்தம யோகம் பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை, புருஷோத்தம யோகம் பகவத்கீதையின் 3 ஸ்லோகங்கள், அதாவது 15, 16, 17 3 ஸ்லோகம், அது சேர்ந்தது திரைஸ்லோக்கிய வரும். பின்னாடி சொல்றேன். வேதங்கள் மற்றும் வேதாந்த வகை உயிரினங்களை சுருக்கமாக கூறுதல். ஓகே, அது லாஸ்ட்ல வரும். ஸோ இப்போ 1 to 5 படிக்கலாம். முதல்ல பௌதிக உலகத்திலிருந்து பிரிந்து இருக்கல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு என்னன்னு பார்க்கலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று சொல்லிட்டேன். இப்போ 1 சாப்டர். சரி, இதை படிச்சுட்டோம் அவங்க சொல்லுங்க. எஸ் மாதாஜி, நம்பர் 1 படிக்கும். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. ओम श्री कृष्णाय परमात्मने नमः. श्रीमद्भगवद्गीता अथ 15 अध्यायः पुरुषोत्तम योगः. श्री भगवानुवाच.
ऊर्ध्वमूलं मदशागम् ஊர்த்வமூலம் मूलं அதஸ்தாகம் मदस्तागम् अश्वत्थं प्राहुरव्ययम् अस्मत्तं राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि सन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित् யஸ்தம் यस्तं वेद स वेदवित् புருஷோத்தமன் கூறினார், நித்திய அஸ்வத்த மரத்தின் வேர்கள் மேல் நோக்கியும் கிளைகள் கீழ் நோக்கியும் இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் இலைகள் வேத ஆதாரங்கள் மற்றும் இந்த மரத்தின் ரகசியத்தை அறிந்தவர்கள் வேதங்களை அறிந்தவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகேயா? இது வந்து நமக்கு புரிஞ்சுக்கணும்னாக்க, அதாவது இந்த பக்கத்துல இருக்க பிக்சர் எப்படின்னா, இதெல்லாம் தாண்டி நம்ம அந்த டிசையர்லாம் விட்டாதான் நம்ம கிருஷ்ண பகவானை அடைய முடியும். ஓகே, அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த பிக்சர் பக்கத்துல. ஸோ இந்த டெக்ஸ்ட் ஒன்னோட இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. பொருள் உலகம் தலைகீழானது, ஆலமரம் என்று தலைகீழான ஆலமரம் என்று விவரிக்கப்படுகிறது. முழு முழு பௌதிக உலகம் ஏன் ஆலமரத்துடன் பௌதிக உலகமும் ஏன் ஆலமரத்துடன் ஒப்பிடப்படுகிறது? பலன் தரும் செயல்களில் ஈடுபடுபவருக்கு மிக ஆழமாக வேரூன்றி இந்த ஆலமரத்திற்கு முடிவே இல்லை. ஒருவர் கிளையிலிருந்து கிளைக்கு முடிவே இல்லாமல் அலைகிறார். ஓகே, வேத பாடல்களின் நோக்கம் என்ன? ஒரு நிலையில் இருந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு படிப்படியாக தன்னை உயர்த்தி கொள்றதுக்கு தான் வேத பாடல்கள். ஓகே, இந்த மாயை மரத்தை ஏன் புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த அழியாத மாயை மரத்தை புரிந்து கொள்பவன் பற்றின்மை என்ற வாளால் அதிலிருந்து வெளியேற முடியும். அதை புரிஞ்சுட்டாச்சுன்னா நம்ம பற்றின்மைன்னா இங்கிலீஷ்ல சொல்லுவோம் டிட்டாச்மெண்ட், அதுல இருந்து நம்ம வெளியேறி வர முடியும். அனைத்து அத்தியாயங்களிலும் விளக்கப்பட்டுள்ளபடி பக்தி சேவையே சிறந்த வழி. பொருள் செயல்பாடுகளிலிருந்து பற்றுதல் மற்றும் ஆழ்நிலை சேவையால் பற்றுதல் செயல்முறை. ஓகே, இது இந்த பக்கத்துல இருக்க படத்தை பாருங்க. இதுல வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது மேல படம் போட்டிருக்கு, கீழே போட்டிருக்கிறது மெட்டீரியல் வேர்ல்டு, தண்ணியில தெரியறது பிம்பம் பர்வட்டர். அந்த மரத்தை ஆலமரம் தலைகீழாக வச்சு காமிச்சிருக்கு உங்களுக்கு. ஸோ இப்போ மேலே இருக்குது ஸ்பிரிச்சுவல், இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட், அதனோட வேர்கள் தான் இது. மேலே வந்து கிளைகளும் மரமும் அதுதான் நம்ம இருக்கிற பௌதிகம் உலகம். அது வந்து நிரந்தரம், இது கிடையாது, நிரந்தரம் இல்லை. அதெல்லாம் ஒரு பிம்பங்கள், அதனோட மாயையில் நம்ம எதிர்த்து நம்ம இருக்கோம். ஓகே, இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று இருக்கு. அந்த கதையில என்ன சொல்றாருனாக்க, ஒருத்தன் போயிட்டே இருக்கானாம். ஒரு கால்வாயை கிராஸ் பண்ணி போகணுமா. யாரு? ஒரு பூசாரி. அங்கே போயிட்டே இருக்கான். அங்கே போயிட்டு இருக்கச்சே ஒரு நடுப்புற ஒரு கால்வாய் வருது. அந்த கால்வாயை பார்த்துட்டு அந்த துர்நாத்தை பார்த்து ஒரே நாத்தமா இதுன்னா கட்டர் பண்ணி தானே போயிட்டு இருக்கோம். அதுல நாத்தமா நாடிட்டு இருக்கு. அவன் மூக்க மூடிச்சுட்டு தான் எல்லாருமே போவா. ஆனா அந்த பூசாரி அந்த சாக்கடை உள்ள 10 பவுன் சங்கிலியோட நிழலை பார்த்துடுறாரு. ஒரு செயின் இருக்கு, அதாவது யாராவது அக்கம் பக்கத்துல இருக்காளா இப்படி இப்படி திரும்பி பார்க்குறாரு. ஒருத்தர் இல்லைன்னு சொல்லிட்டு கையை தொழாவி பார்க்குறாரு. அந்த சங்கிலி கிட்டக்க வரைக்கும் கை போகுது, அப்புறம் கையில மாட்ட மாட்டேங்குது. மறுபடியும் மேலே வந்தார். இது என்னடா அதே தெய்வம் ரொம்ப தள்ளி இருக்கா மாதிரி கேட்டு மேலே வந்து சட்டையும் அவுத்து வச்சார். அவுத்து வச்சுட்டு மறுபடியும் அதில் போய் இறங்கி தேடி பார்த்தேன். அப்பவும் கிடைக்கல அவருக்கு. மேலே ஏறி வந்தார். அப்போ வந்து அப்போ அந்த சமயத்தில் ஒரு சாது வர்றார். அந்த சாது வந்து வந்தோடனே, என்ன சாமி என்ன பார்க்குறீங்கங்க அப்படின்னு கேட்குறாரு. அதை பார்த்துட்டு, இந்த சங்கிலி இங்கே உனக்கு நீ அங்கே என்னதான் நீ தேடினாலும் அந்த இதில் இந்த தண்ணிக்குள்ளே சாக்கடை தண்ணியில் கிடைக்காது. மேலே பாரு, மரத்தில் பாரு, சங்கிலி அந்த மரத்தின் மேலே இருக்கிறது. இங்கு உண்மையாக தேடினாலும் கிடைக்காது. ஆன்மீக லோகத்தில் தான் எல்லாம் கிடைக்கும். எதிர்பார்ப்பதை இந்த லோகத்தில் மாற்ற முடியாது. நமக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னாக்க நம்மளை மாற்ற முடியாது. ஏதோ கிடைக்கிறதே போய் பார்ப்போமே அப்படின்னு தான் நம்ம போவோம். ஏன்னா நம்மள மெட்டீரியலி அட்டாச் இல்லையா, பௌதிகத்தோட நம்ம கனெக்ஷன் இருக்கு. அதுல இருந்து நம்ம எப்படியாவது மாறி வந்து எழுதணும். இப்போ ஒண்ணுமில்ல, நம்ம ரோட்ல நடந்து போறச்சு அங்க ஒரு 100 ரூபாய் நோட்டு கிடந்ததுன்னா நம்ம அப்படியே தேமேன்னு போறோம் போது அந்த 100 ரூபாய் நோட்டை எடுக்கணும்னு தோன்றதா இல்லையா நம்ம மனசு? அதே மாதிரி தான் அதெல்லாம் பௌதிகத்தில் இருக்கிறதுனால தான் நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் வந்ததுனால இதெல்லாம் ஒரு பொருட்டாக இருக்கு. அதே இடத்துல ஒரு சாது வந்திருந்தார். ஒரு நல்ல கற்றறிந்து வேதங்கள்லாம் படிச்ச ஒருத்தர் வந்தார். அவர் பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார், அது ஒரு பேப்பர் அப்படின்ட்டு தான் போவார். அவருக்கு பணத்துக்கும் பேப்பருக்கும் வித்தியாசம் தெரியாது. அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம எல்லாம் வந்தா தான்
நமக்கு பகவான் கிட்டக்க நெருங்க முடியும், நல்லா கம்ப்ளீட்டா நெருங்க முடியும். அதாவது ஒரு கல் இருக்கு, ஒரு தங்க கட்டி இருக்கு, ரெண்டுத்தையும் காமிச்சா கூட அந்த சாது என்ன பண்ணுவார், ரெண்டும் சேமா அது எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, வித்தியாசமே தெரியலையே பார். இது பழப்பழம் இருக்கு, இது கொஞ்சம் பழப்பழம் கம்மியா இருக்குது, இது விலை ஜாஸ்தி, இது விலை குறைச்சல், ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி இதுவாகவே இருக்கணும், பௌதிகத்துல அட்டாச்மெண்ட் இல்லாத இருக்கணும். அதுக்கெல்லாம் நமக்கு வரத்துக்கெல்லாம் இன்னும் நிறைய நாள் ஆகும், அவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்துட முடியாது. இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு நம்ம ட்ரை பண்ணி நம்ம சாண்டிங் த மகாமந்திரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஒரு நாளைக்கு 16 ரவுண்டு. ஒரு ரவுண்டுங்கிறது 108 தடவை. அதை தயவு செய்து எல்லாரும் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருங்கோ. 5 ரவுண்டு வாங்கோ, அப்புறம் 5லேருந்து 7 ஆக்குங்கோ, 8 ஆக்குங்கோ, அப்படி 10 வாங்கோ, அப்படி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தேன்னா 16 ரவுண்டு வரும். நல்லா சின்சியராக நீங்கள் உட்காந்து பண்ணேன்னாக்க உங்களுக்கு 1 மணி நேரமும் 10 நிமிஷம் தான் கூட போடும், அதுக்கு மேலே வேண்டவே வேண்டாம். அதனால நம்ம 1 மணி நேரம் அட் அ டைம் உட்கார முடியாட்டாலும் ஒரு ½ அன் ஹவர் காத்தால் பண்ணுங்க, அப்புறம் 10 மணிக்கு ஒரு ½ அன் ஹவர் பண்ணுங்க, இன்னொரு ½ அன் ஹவர், அப்புறம் இப்படி கொஞ்சம் விட்டு பிடிச்சிட்டு 12 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, அதனால அதுதான் முக்கியமான இது. இதுலேருந்து இந்த என்ன தெரியுது, இந்த கதையிலேருந்து எல்லாமே நம்ம ஏமாந்துட்டு தான் இருக்கோம் இந்த உலகத்தில் உட்காந்துட்டு. அதனால நம்ம ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறதுக்கு வழி பார்க்குறோம். ஓகேயா, இதுதான் இந்த மரம். இந்த மரத்துல என்ன கொடுத்துருக்கு, வேதங்கள் எல்லாம் எல்லாத்தினுடைய பேரு, சாமவேதம் ருக்குவேதம் எல்லா இதுவும் கொடுத்துருக்கு. சாமவேதம் ருக்குவேதம் யஜுர்வேதம் எல்லாமே இருக்கு பாருங்க. அது உட்காந்து அப்புறமா படிக்க வந்து படத்தை போட்டோ எடுத்துட்டு, இது வேதங்கள்லாம் தெரிஞ்ச மரம். வேதங்களை அறிவது என்றால் இந்த வேதங்களை நமக்கு புரியணும். இதன் பொருள், இந்த ஜட உலகின் மீதான பற்றுதலை எவ்வாறு துண்டிப்பது என்பது ஒருவருக்கு தெரியும். அதை படிச்சாச்சுன்னா, வேதங்களை கற்றறிஞ்சாச்சுன்னாக்க நமக்கு அதை நல்லா புரிஞ்சு போயிடும். வேத சடங்குகளால் கவரப்பட்ட ஒருவர் ஆலமரத்தின் அழகிய பச்சை இலைகளால் கவரப்பட்டு வேதங்களின் நோக்கத்தை அறியாமல் இருக்கிறார். ஆலமரத்தை பார்த்துட்டு மரம் நன்னா இருக்கு, நிழல் கொடுக்கறது அப்படின்னு அது அடியில் பட்டு தூங்க தான் நமக்கு தோணுமே வழியே, இந்த மாதிரி நமக்கு போக மாட்டேங்குது இல்லையா? அந்த மாதிரி போக வச்சு நம்ம பண்ணினாக்க இந்த வேதங்களை நம்மளால அறிய முடியும். ஆன்மீக உலகம் வேறுபடுத்தப்படாத பிரம்மத்தை மட்டுமே கொண்டுள்ளது என்று கூறும் அருவவாதத்தை இந்த அத்தியாயம் மறுக்கிறது. அந்த மாதிரி அருவவாதிகள்லாம் சொல்றா, அதை வந்து கம்ப்ளீட்டா தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்ப இந்த சாப்டர் படிச்சாக்க. ஓகே, சோ பொருள் உலகம் ஓகே, பொருள் உலகம் என்பது 3 குணங்களாலும் பலன் தரும் செயல்களாலும் வளர்க்கப்பட்ட ஒரு மரம். முறைகளின் விகிதாசாரத்திற்கு ஏற்ப வெவ்வேறு இடங்கள் வெளிப்படுகின்றன. சில நேரங்களில் போதுமான தண்ணீர் இல்லாததால் ஒரு நிலம் தரிசாக இருப்பதை காண்கின்றோம். சில சமயங்களில் ஒரு நிலம் மிகவும் பசுமையாக இருக்கும். அதே போல குறிப்பிட்ட ஜட இயற்கையின் முறைகள் விகிதாச்சார அளவில் அதிகமாக இருக்கும் இடத்தில் பல்வேறு உயிரினங்கள் அதற்கேற்ப வெளிப்படுகின்றன. எங்க இதுவா இருக்கோ அந்த இடத்துல நிறைய பேர் இருக்க முடியும். இப்போ நமக்கு ஆன்மீகத்துல நம்மளா முன்னேற இஸ்கான் ஒரு ஃபவுண்டேஷன் இது இருக்கு, அதுக்குள்ள சேர்ந்து அதுல ஆயிரக்கணக்கான நம்மளாம் பக்தர்கள்லாம் அதுல சேர்ந்து கத்துட்டு இருக்கோம். ஓகேயா, ஸோ இந்த பிக்சர்ல இருந்து பார்த்தா இந்த மாதிரி ஆசைகள் இதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு, இந்த டிசையருங்கிறது பேராசை, அதையும் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா தான் அந்த பக்கம் இருக்கிற கிருஷ்ண பகவானை நம்ம அடைய முடியும். அதுக்கு தான் இந்த படம். ஸோ 2 படிங்க மாதாஜி. அதான் 2க்கு தான் இப்போ எக்ஸ்பிளனேஷன் படித்தோம். அதஷ்டோத்வம் பிரஸ்ருதா தஸ்ய சாகா, அதஸ்தோத்வம் பிரசுதாஸ்தஸ்ய குண பிரவர்த்தா விஷய பிரபாலாஹ, குணப்ரவர்த்தா விஷயப்ரபாலாஹ, அதஷ்ய மூலான்யனுசந்ததானி, அதஸ்ய மூலான்யனுசந்தானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே, கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. இந்த மரத்தின் கிளைகள் கீழ் நோக்கியும் மேல் நோக்கியும் நீண்டு ஜட இயற்கையின் 3 குணங்களால் வளர்க்கப்படுகின்றன. கிளைகள் புலன்களில் பொருள்கள் இந்த மரத்தின் வேர்களும் கீழே செல்கின்றன. மேலும் இவை மனித சமூகத்தில் பலன் தரும் செயல்களுக்கு கட்டுப்பட்டவை. ஓகே, ஜட உலகின் பிழைப்புகள் அரச மரத்திற்கு ஒப்பிடப்பட்டு ஜட உலகம் என்னும் இந்த மரம் முடிவற்றது. மரத்தில் பற்றுதல் கொண்டவனுக்கு முக்தி பெற வாய்ப்பில்லை. ஒருவனை உயர்த்துவதற்கான
வேத மந்திரங்களே இம்மரத்தின் இலைகள் என்று கூறப்படுகின்றன. வேர்கள் மேல் நோக்கி வளர்கின்றன. பிரம்மன் வசிக்கும் உயர்ந்த கிரகத்திலிருந்து தொடங்குகிறது. அழிவற்ற மரத்தை ஒருவன் புரிந்து கொண்டால் இதிலிருந்து அவன் வெளியேற முடியும். கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் மரத்தில் நீர்த்தேக்கத்தின் அருகில் காண முடியும். அந்த மாதிரி நம்ம இதுல பார்த்தா எங்க தண்ணி தேங்கி இருக்கோ அங்க போய் பார்த்தாக்க மரத்திலோட கிளைகள்லாம் கீழே தான் தெரியும் நமக்கு இல்லையா. ஜட உலகம் என்னும் இந்த மரம் ஆன்மீக உலகம் என்னும் உண்மையான மரத்தின் பிரதிபலிப்பாகும். மரத்தின் பிம்பம் நீரில் அமைந்திருப்பது போல ஆன்மீக உலகின் பிம்பம் ஆசையில் அமைந்துள்ளது. ஜட வாழ்வில் இருந்து வெளியேற விரும்புபவன் இந்த மரத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பக்தி நெறியில கம்ப்ளீட்டா இன்னும் நல்லாகி பகவான் கிட்ட நெருங்கணும்னா நம்ம இதை முதல்ல பேசிக்கா புரிஞ்சுக்கணும். பௌதிக உலகம் தலைகீழ் ஆலமரம் மாதிரி நிறைய தேவைகள். அதாவது நாம் இதை கடந்தால் ஆன்மீக உலகிற்கு போகலாம். கிருஷ்ண ராதா எந்த ஆன்மீக உலகம்னா கிருஷ்ண ராதாராணியுடன் இருக்கும் அந்த உலகிற்கு போகலாம். ஓகே, ஆலமரம் பத்னி இன்னும் தொடர்கிறது. இந்த 2வது ஸ்லோகத்துக்கு தொடர்ந்து வருது. கிளைகள் எல்லா திக்குகளிலும் பறந்துள்ள ஒரே நிமிஷம். பறந்து எல்லா திக்குகளிலும் பறந்துள்ளன. கீழ்ப்பகுதிகளில் மனிதர்கள், மிருகங்கள், குதிரைகள், பசுக்கள், நாய்கள், பூனைகள் என ஜீவாத்மாக்கின் பலதரப்பட்ட தோற்றங்கள் இருக்கின்றன. மேற்பகுதிகளிலோ தேவர்கள், கந்தர்வர்கள் போன்ற உயர்நிலை ஜீவன்கள் உள்ளனர். மரம் நீரால் படுத்தப்படுவது போல இந்த மரம் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்படுகின்றது. மரத்தின் உபகிளைகள் புலனின்ப விஷயங்களாக கருதப்படுகின்றன. கிளைகளின் நுனியில் காது, மூக்கு, கண் முதலிய புலன்கள் உள்ளன. மூலவோ பிரம்மலோகத்திலும் மூலவேர் பிரம்மலோகத்திலும் மற்ற வேர்கள் மானிட லோகத்திலும் உள்ளன. புண்ணிய செயல்களின் பலன்களை உயர்லோகங்களில் அனுபவித்த பிறகு பூவிலிவருக்கு இறங்கி வந்து மீண்டும் தனது கர்மத்தில் புதுப்பிக்கிறான். மானிடர்களின் இந்த உலகம் செயல்களின் களமாக கருதப்படுகிறது. ஒரு நிமிஷம். இப்போ படிச்சதுதான் அதுக்கு இங்கிலீஷ்ல இருக்கு. ஒன்லி வே ஆஃப் அவுட் ஆஃப் த ட்ரீ. இந்த ட்ரீலேருந்து நம்ம வரணும்னாக்கா என்ன முதல்ல ஒரே ஒரு சின்ன பேர்ட் சொல்லிக்கோ பார்க்கலாம். எப்படி வர முடியும் அதுலேருந்து? நம்ம எல்லாம் இப்போ ஜட உலகத்துல இருக்கோம். நம்ம எப்படி ஆன்மீக உலகத்துக்கு வரணும்னா ஒரே ஒரு வார்த்தையில பார்த்தா சொல்லிக்கோ பார்க்கலாம். எப்படி வர முடியும்? பக்தி பண்ணணும். சரி, சாண்டிங் பண்ணணும். ஓகே, முதல்ல யூ ஷுட் பி ஃப்ரீ ஃப்ரம் டிட்டாச்மெண்ட். பற்றற்ற வாழ்க்கையை வாழ கத்துக்கணும். நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கு. ஐயோ, பால் ஊற்றுனா காப்பி போட்டு குடிக்கணுமே. அதுலயும் ஒரு ஆசை. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மினி ஆசையில இருந்து மேக்ரோ ஆசை வரைக்கும் நமக்கு ஆசைகள் இருந்துட்டு தான் இருக்கு நமக்கு இல்லையா. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் பால் குடிக்கும். அது நேச்சுரலா எல்லாருக்குமே வரும். அந்த காப்பியை நிறுத்துங்கிறோம். அதனாலதான் இந்த 4 ரெகுலேஷன் பிரின்சிபல்ஸ்ல இன்டாக்சிகேட்டட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்காதுன்னு சொல்றேன். ஸோ அது வெறும் பால் எடுத்து குடிக்கிச்சா போறதா? அப்படி வெறும் பால் எடுத்து குடிங்க, ஒன்றும் சொல்ல ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்க்கு இருக்குது. சின்னதா ஒரு உதாரணமா அது ஒன்று சொன்னேன். அப்புறம் 2வது என்ன இருக்கு, இன்டாக்சிகேட்டட் ட்ரிங்க்ஸ். மற்ற வாழ்வோட எல்லாம் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படிங்கிற அது இது இல்லாத இது இல்லிசிட் செக்ஸ் எல்லாம் இருந்துருக்கு. அதெல்லாம் இல்லாம அந்த இதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் 4 கொடுத்துருக்கா இல்லையா. அப்புறம் நான்வெஜ்ஜும் சாப்பிடாம இருக்க முடிஞ்ச வரைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் மெதுவாக அதையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த இது பசு அதை இதெல்லாம் பண்ணுறா இல்லையா, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அதையும் தெரிஞ்சு. இந்த மாதிரி சில சின்னதாக அதுலேருந்துலாம் நம்ம கத்துண்டு ஒவ்வொன்றா விட்டுட்டு வரும். அப்புறம் சமையல் பண்ணியாச்சுன்னா ஐயோ சாப்பாடு இன்னைக்கு பிரமாதம் எங்கள் இடத்துல இப்படி இது பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோம்ட்டு போய் சாப்பிட ஓடிடணும். அதை மெதுவாக அந்த நாக்கை கண்ட்ரோல் பண்ணி வரணும். மெதுவாக பழக்கம் பண்ணிக்கணும். அப்புறம் 3 வேளைக்கும் பசிச்சுன்னா நம்ம போய் மடன்னு சாப்பிட்றோம். 3 வேளையும் சாப்பிட்டாக்கா அவளுக்கு என்ன பேருன்னு சொல்லுவாங்க. அவளுக்கு என்ன வரும்? வியாதி வரும். 3 வேளையும் சாப்பிட்டாக்க
வியாதி முறை. ஏன்னா இப்ப நம்ம எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் ஆனதுனால சொல்றேன். 50 வயசு தாண்டியாச்சுனாக்க நம்ம என்ன பண்ணணும், 3 வேளை சாப்பிட வேண்டாம். 2 வேளையா குறைச்சிட்டு அப்புறம் 2 வேளையும் 1 வேளையா குறைச்சிக்கணும். நம்ம 3 வேளையும் சாப்பிட்டாக்க அவள் ரோகி தான். அவளுக்கு ரோகின்னா என்ன, வியாதியஸ்தன். ஏதாவது ஒரு வியாதி படுத்துட்டே தான் இருக்கும். 3 வேளையும் ராத்திரி 9 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருந்தாக்க அப்படிதான் படுத்தும். அது சின்ன வயசுல ஓகே நடமாட்டம் இருக்குச்சு. இப்ப நடமாட்டமும் நமக்கு குறைச்சலா இருக்கிற சமயத்துல அப்ப என்ன பண்ணணும், நைட்ல சாப்பிடக்கூடாது. ஸோ 2 வேளை சாப்பிட்டுட்டேன்னாக்க உங்களுக்கு அதுக்கு பேர் யோகியா இருக்கலாம். ஒரு வேளை தான் சாப்பிடணும், மத்தியானத்துக்கு மட்டும்தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு ஆரம்பிச்சோச்சுன்னா நம்ம தியாகி ஆயிடலாம். அப்போ எல்லாமே நமக்கு எல்லாத்துலேருந்துமே விடுதலை ஆகிறதுக்கு நமக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ இதை 3த்தையும் தெரிஞ்சுக்கணும். அதனால சாப்பாடு சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். அப்புறம் துணிமணிகள் பார்த்தோம்னாக்க கடையில் பார்த்தாக்கா எனக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு, என்கிட்ட இல்லையே இந்த டிசைன் அப்படின்னு வாங்கியிருக்கோம். அதெல்லாம் தான் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதுலேருந்து விடுபடணும். அது ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். எல்லாராலையும் உடனே பண்ண முடியாது. மெதுவா என்னென்ன முடியுமோ அதை பண்ணிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். ஓகே. இந்த படமும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கு. இந்த தெரியுதா, இந்த படத்துல புரியுதா உங்களுக்கு? இது தற்காலிக பிரதிபலிப்பு. இந்த டெம்பரரி, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, பௌதிக உலகத்துல இந்த மாதிரி தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். நித்தியமான உண்மையான மதம்ங்கிறது இப்படி இருக்கும். அதுல மேலதான் கோலோக பிருந்தாவனுக்கு கிருஷ்ண பகவானோட நம்ம ராதா ராணியோட இருக்கிறதுக்கு நம்ம போய் எல்லாம் பண்ண முடியும். ஓகே. இது ஆன்மீக உலகம். இதுதான் நிஜம். இது தற்காலிகமா டெம்பரரியா இந்த பௌதிக உலகத்துல இப்படி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இதுல இருந்து இந்த சாப்டர் இந்த இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் 1 2 ஸ்லோகத்துக்கு இப்படி இருக்கு. இந்த 2ஆம் நிலை வேர்களிலிருந்து உருவாகின்றன. மேல் மற்றும் கீழ் கிரக அமைப்புகள், கிளைகளின் கீழ்ப்பகுதிகள் மனிதர்கள், விலங்குகள், குதிரைகள், பசுக்கள், இதெல்லாம் நம்ம இப்போ படிச்சோமே அதே மீனிங் தான் இங்கே இருக்கு. ஓகே. ஓகே. வேத மந்திரங்கள், வேதங்களின் சடங்கு சூத்திரங்கள் எல்லாமும் படிச்சோம். 2வது ஸ்லோகத்துல படித்தோம். லிவிங். அப்புறம் ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவி சென்று பழத்தை சுவைக்க முயற்சிக்கிறது யாரு? நம்மளும் பண்றோம். ஏதாவது ஒரு அனிமல், மிருகங்கள் எல்லாமும் அப்படிதான் பண்றது. மரம் எவ்வளவு தூரம் நீண்டுள்ளது அல்லது எங்கு முடிகிறது என்பதை பார்க்க முடிவதில்லை. உயிரினங்களின் கிருஷ்ணரின் நித்திய துண்டான பகுதிகளிலும் இருந்தாலும் அவை புலன்களுடன் போராடுகின்றன. நம்மளால அதை பண்ண முடியல, போராடிட்டு இருக்கோம் இல்லையா? கிருஷ்ணர்கிட்ட வரணும்னு ஆசைப்படுறோம், ஆனா நம்மளால வர முடியறதில்லை. இதுக்கு இப்போ 2வது ஸ்லோகத்தினுடைய ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இது இருக்கு. இது படிச்சதுனால உங்களுக்கு 2nd ஸ்லோகம் புரிஞ்சு போயிடும். எஸ்மா 3 4 படிங்க ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நரூபமஸ்தி கததோபலப்யதே நாந்தோ ந சாதிர்ந ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூடமூலம் அசங்கசஸ்திரேன திருடேன சித்வா ததபதம் தத்பரிமார்கிதவ்யம் யஸ்மின் கதா ந நிவர்த்தந்தி பூயः त्वमेव चात्यं पुरुषं प्रपद्ये यत प्रवर्ति प्रस्तुता पुराणी. இந்த மரத்தின் உண்மையான வடிவத்தை இந்த உலகில் காண முடியாது. அது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அதன் அடித்தளம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உறுதியுடன் இந்த மரத்தை பற்றின்மை என்ற ஆயுதத்தால் வெட்ட வேண்டும். அந்த மரத்தை எப்படி வெட்டணும்? பற்றின்மை ஆயுதம், எந்த மாதிரி அறிவாள் வச்சு வெட்டணும் இல்லையா? அந்த மரத்தை அது எதால பற்றின்மைங்கிற ஆயுதத்தால வெட்டணும். அவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவன் ஒரு முறை சென்ற பிறகு ஒருபோதும் திரும்பி வராத அந்த இடத்தை தேடி அங்கே எல்லாம் தொடங்கிய எல்லாம் பழங்காலத்தில் இருந்தே நிலைத்திருக்கும் அந்த பரமபுருஷ பகவானிடம்
சரணடைய வேண்டும். அப்படிதான், அப்படி பண்ணாதான் நம்ம அங்க பகவான் கிட்டக்கு போக முடியும். சோ இந்த மரத்திலிருந்து எதால் வெட்டி எறியணும்? பற்றின்மை என்ற ஆயுதத்தால் வெட்டி எறிய வேண்டும். சோ இது என்ன அந்த 3-4 ஸ்லோகத்துக்கு எக்ஸ்பிளனேஷன். ஏனென்றால் வேர் மேலேயும் நீட்டிப்பு மறுமுனையிலும் உள்ளது. பொருள் விரிவாக்கத்தில் நாம் சிக்கிக் கொள்ளும் போது மரம் எவ்வளவு தூரம் நீண்டுள்ளது, ஆரம்பம் எங்கே என்பதை நம்மால் பார்க்க முடியாது. தந்தையின் பிரம்மலோகம் முதல் கர்ப்போதகசாயி விஷ்ணு முதல் கிருஷ்ணர் வரை, கிருஷ்ணர் என்பது ஆராய்ச்சி பணியின் முடிவு. அந்த தோற்றத்தை எவ்வாறு தேடுவது? அறிவில் உள்ள நபர்களின் சங்கத்திலிருந்து, நல்ல அசோசியேஷன் இருந்தா அதுல இருந்து கண்டுபிடிக்கும். ஹவு டு ஃபைண்ட் அவுட் த காஸ், எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த மாதிரி தான் பண்ண முடியும். படிப்படியாக தவறான பிரதிபலிப்பிலிருந்து விலகி செல்ல வேண்டும். இந்த தொடர்பை துண்டித்தல் உண்மையில் உண்மையான மனத்தில் நிலை பெறுதல். இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு அதுல நிலை பெற்று இருக்க முடியும். முக்கியம். இது எத்தனை ஸ்லோகம்? அதேதான். உறுதியுடன் பற்றின்மை என்ற ஆயுதத்தால் அசங்க சாஸ்திரேன விருதேன சித்வா. அப்படின்னா என்ன? உறுதியுடன் பற்றின்மை என்ற ஆயுதத்தை கொண்டு இந்த வலுவாக வேரூன்றிய மரத்தை வெட்ட வேண்டும். 15.3 ஸ்லோகம். ஓகேயா? எப்படி வெட்டுறது? கடவுளை நினைச்சிட்டு இதுங்கணும். attain the eternal abode, find the one in knowledge. அதை பத்தி தெரிஞ்ச வாழ்க்கெல்லாம் கேட்டு டிட்டாச்மெண்ட் இஸ் த ஒன்லி வே அவுட் ஆஃப் த ட்ரீ. அதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா டிட்டாச்மெண்ட், பற்றின்மை, அதுதான் அதுக்கு காரணமா இருக்க முடியும். ஓகே, 5 படிங்க மாதாஜி. நிர்மாண மோகாஜித சங்க தோஷா நிர்மாண மோகாஜித சங்க தோஷா அத்யாத்ம நித்யா விநிவ்ருத்த காமாஹ அத்யாத்ம நித்யா நிவ்ருத்த காமாக द्वन्द्वैर् विमुक्ता सुखदुःख संज्ञैर् गच्छन्त्यमूढा पदमव्ययं तत्. கச்சந்தியமூடா பதமவ்யயம் தத். பொய்யான கௌரவம், மாயை மற்றும் பொய்யான தொடர்புகளிலிருந்து விடுபட்டவர்கள், நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள், ஜட காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், மகிழ்ச்சி மற்றும் துன்பத்தில் இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள், குழப்பமடையாமல் பரமபுருஷரிடம் சரணடைவது எப்படி என்பதை அறிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். நித்திய ராஜ்யத்தை யாரெல்லாம் அடைய முடியும்? இதெல்லாம் தெரிஞ்சவா தான், குழப்பமடையாம இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் அவளால் தான் அடைய முடியுங்கிறது இந்த ஸ்லோகம். அதாவது பொய், கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொள்ள பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்ப துன்பம் என்னும் இருளை ஒழித்து மயக்கம் உறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றார்கள். சச்சித் ஆனந்த விக்கிரகா. அப்படின்னா கிருஷ்ணா இஸ் ஆல்சோ கால்ட் சச்சித் ஆனந்தா. எங்கேயும் இருப்பார். சச்சினா எங்கேயும் இருப்பார், எட்டர்னல் எக்ஸிஸ்டன்ஸ். சித்னா நாலேஜ், ஆனந்த்னா ஜாய், விக்கிரக உருவமாக கோயிலில் பார்க்கிறது. ஓகே, சரணடி முறை விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜட உலகில் ஏதேனும் மரியாதையா இருக்கணும் அப்படி எப்போதும் எதிர்பார்க்கும் நபரால் பரமபுருஷனிடம் சரணடைய முடியாது. இன்ப துன்பம், சுகம், துக்கம் முதலிய இருமைகளில் இருந்து விடுதலை பெற்று ஞானத்தில் முழுமை பெறுபவன் பரமபுருஷ பகவானிடம் சரணடைவது சாத்தியமாகிறது. ஓகே, எல்லாராலையும் பகவானை அடைய முடியாது. முதல்ல டிட்டாச்மெண்ட் கத்துக்கணும். நமக்கு எல்லாரும் நமக்கு மரியாதை கொடுக்கணும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு அந்த மாதிரி இல்லாம இருந்தா தான் நமக்கு மேல மேல நமக்கு எலிவேட் ஆகி நம்ம பண்ண முடியும். ஓகே, சரணடி முறை அருமையாக விவரிக்கப்பட்டுள்ளது. கர்வத்தினால் மயங்காமல் இருக்க வேண்டும். உண்மை அறிவை விருத்தி செய்வதற்கு மூலம் ஜட இயற்கையின் எஜமானன் தான் அல்ல என்றும் பரமபுருஷ பகவானே எஜமானர் என்றும் அவன் அறிய வேண்டும். அதை புரிஞ்சாதான் அவனால இருங்க முடியும். நாம் சிறிய அம்சம், பகவான் பெரிய அம்சம். இப்போ படிச்ச 5ஆவதுக்கு தான் இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு.
who will be able to surrender to the supreme god? எப்படி போய் நம்ம அடைய முடியும்? இப்ப சொன்னேன் அதே பாயிண்ட்ஸ் தான். இங்கிலீஷ்ல இருக்கீங்க. Free from false prestige. என்னமா? Free from false prestige. எஸ், அதுல மேடம். கரெக்ட். இது வந்து முதல் தெரிஞ்சது மோக அப்படின்னாக்க ஃப்ரீடம் ஃப்ரம் இல்யூஷன், மாயையிலேருந்து விடுபடணும். இதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணல, டைம் இல்லைன்னு விட்டுட்டேன். ஃப்ரீடம் ஃப்ரம் டியூவாலிட்டிஸ், வினிவிருத்தா காமக அப்படின்னு வருது இல்லையா அந்த ஸ்லோகத்தில், அதுக்கும் அதுதான். டூயிங் வித் மெட்டீரியல் லஸ்ட் அண்ட் அன்டச் unbewildered, வினிவிருத்தாது. ஓகே, ஸோ இப்போ வந்து 5 வரைக்கும் முடிஞ்சாச்சு, 1 to 5. இப்போ 6 to 11 படிக்கலாம். இதில் திரு நடனம், டிரான்ஸ்மிகிரேஷன்ஸ், அது பார்க்க போகிறோம். எஸ்மா, 6 படிங்க மாதாஜி. நதத்பாசயதே சூர்யோ சசாங்கோ ந பாவகः யத்கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. என்னுடைய அந்த உறைவிடம் சூரியனாலோ சந்திரனாலோ மின்சாரத்தினாலோ ஒளிவிடுவது இல்லை. அதை அடையும் ஒருவன் இந்த ஜட உலகிற்கு திரும்புவது இல்லை. அதுக்கெல்லாம் வந்து சூரியனும் கிடையாது, சந்திரனும் கிடையாது, எலக்ட்ரிசிட்டியும் கிடையாது. அதனால்தான் அங்கே ஷைன் ஆகுது இல்லை. அவருக்கு பகவான் இருந்தாருன்னா அது ஒன்னே போருமே. அதை அவரை விட்டுக்க போய் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா அவரோட உடம்புல இருக்கிற வர வெளிச்சத்தை வச்சுட்டே நம்ம அங்கே எல்லாருமே இருக்க முடியும். அதை அங்கே போய் சேர்ந்தாச்சுனாக்க மறுபடியும் எவனும் திரும்பி வரமாட்டான். அதாவது மறுபடியும் அடுத்த பதவிங்கிறது கிடையாது. இந்த தகவல்களால் ஒருவர் கவரப்பட வேண்டும். அவர் தன்னை இந்த நித்திய உலகத்திற்கு மாற்றிக்கொள்ளவும் யதார்த்தத்தின் இந்த தவறான பிரதிபலிப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் விரும்ப வேண்டும். இந்த ஜட உலகில் அதிகமாக பற்றுதல் உள்ளவருக்கு அந்த பற்றுதலை துண்டிப்பது மிகவும் கடினம். ஆனால் அவர் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டால் படிப்படியாக பற்றற்றவராக மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒருவன் கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர்களுடன் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் பொருள். அதான் இது. ஸோ இது எப்படி நம்ம பண்ண முடியும்? நமக்குள்ள ஒரு டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருக்கணும், ஒரு 5-6 பேரான இருக்கணும் மினிமம். அவளோட உட்காந்து நம்ம அதுவும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் தெரிஞ்சு, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நமக்கு சுமாராக தான் நம்மளால படிக்க முடியுது. இப்போ ஜெய்சி மாதாஜி சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அசோசியேஷன் நம்ம வச்சுருந்தா நம்ம உயர்த்திக்க முடியும். ஓகேயா? எஸ்மா, 7 படிக்கும். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனசஸ்தானிந்திரியாணி பிரகிருதஸ்தானி கர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் உள்ள உயிர் வாழ்கள் என்னுடைய நித்தியமான துண்டான பகுதிகள். கட்டுண்ட வாழ்க்கையின் காரணமாக அவர்கள் மனம் உள்பட 6 புலன்களுடன் மிகவும் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கட்டுண்ட உலகத்தில் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உட்காந்து நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்துலயும் கட்டுண்டு இந்த கட்டுண்ட வாழ்க்கையினால இதுல இருந்து நம்மளால டிட்டாச் பண்ணிக்க முடியல. கட்டுண்ட வாழ்க்கைனா என்ன? அட்டாச்சு இது இருக்கு இல்லையா? என் குழந்தை, என் பிள்ளை, என் பேரை, பேத்தி, இப்படின்னு நம்ம இந்த இதுலயே சொல்லிட்டு இருந்தாக்க நமக்குன்னு அப்புறம் எப்படி இதுங்கிறது. அதனால பகவத்கீதை இந்த மாதிரி ஆன்மீக நூல்கள்லாம் படிச்சுட்டு விஷயம் தெரிஞ்சவாளோட நம்ம டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அப்புறம் காத்தால மார்னிங்ல ஜபம் செக்ஷன் அட்டன் பண்ணுவோம். மங்கள ஆரத்தி 4:30க்கு நடக்கிறது இல்லையா? அதை அட்டன் பண்ணி அந்த ஆரத்தியை பாருங்க. அங்கே இருக்கிற அந்த பாட்டெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவோம். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பண்ணினாக்க நம்ம ஆன்மீகத்தில் இந்த வேர்ல்டு இதுலேருந்து எப்படி அட்டாச்மெண்ட்லேருந்து எப்படி டிட்டாச் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பண்ணால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக டிட்டாச் ஆகும். ஓகேயா? ஸோ அதே தான் இப்போ படித்தேன். வாட் இஸ் த ஐடென்டிட்டி ஆஃப் லிவிங் என்டிட்டி? இதுவாடு இருக்கிறதுக்கு எப்படி ஐடென்டிட்டி? ஒரிஜினல் பொசிஷன் லிவிங் என்டிட்டிஸ் பிலாங் டு சுப்ரீம் லார்ட் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அவள் போய் அதை சேர முடியும்.
current position, they are now struggling hard with the mind and senses in material world. இல்லையா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஹார்டா உட்காந்துட்டு இந்த மெட்டீரியல் பௌதிக உலகத்துல இருப்போம் அப்படின்னு இப்ப படிச்சது தான் அது இங்கிலீஷ்ல இருக்கு. எஸ் மை 8th படிக்கும். शरीरं यदवाप्नोति शरीरं यत् अवाप्नोति यच्छापुत्रमतीश्वरः उत्क्रमदीश्वरः गृहीत्वैतानि संयाति गृहीत्वैतानि संयाति சாந்தியாதி वायुर्गन्धानि वाशयात् ஆயுர்கந்தானி வாசயாத். வாயு காற்று நறுமணங்களை சுமந்து செல்வது போல ஜட உலகில் வாழும் உயிரினங்கள் தனது வாழ்க்கையை பற்றிய பல்வேறு கருத்துக்களில் ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு சுமந்து செல்கிறது. காற்றுல ஒரு சென்ட் பாட்டில் ஒரு சென்ட் ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த ரூம்ல அடிச்சாக்கா அந்த சென்ட் ஆடுறது என்ன ஆகுது, எல்லா இடமும் பரவுறது. அந்த காற்றாடுறது நறுமணங்களை சுமந்து செல்லுது. அந்த மாதிரி நம்ம இப்போ இந்த லைஃப்ல என்னென்ன பண்ணோமோ எல்லாத்தையும் உட்காந்து திங்க் பண்ணி இருக்கோம் இல்லையா. இந்த ஆத்மாவானது இந்த உடலை விட்டு புரியும் போது நிறைய இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் சுமந்து செல்கிறது. பல்வேறு கருத்துக்களை ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு போற சமயத்துல சுமந்து செல்கிறது. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் தனது நித்தியமான அம்சங்களாக கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறார்கள். ஜீவாத்மாவின் அடையாளம் பரமபுருஷனின் நித்தியமான அம்சமாகும். மனிதர்கள், பூனைகள், நாய்கள் மட்டுமல்ல ஜட உலகின் மிகப்பெரிய அதிகாரிகளான பிரம்மா, சிவன், ஏன் விஷ்ணு உட்பட எல்லா உயிர் வாழிகளும் பரமபுருஷ பகவானின் அம்சங்களே. மனம் சத்துவகுணத்தில் இருக்கும் போதே அவரது செயல்கள் நல்லவையாக உள்ளன. மனம் ரஜோகுணத்தில் இருக்கும் போது அவரது செயல்கள் தொல்லை கொடுப்பவையாக இருக்கின்றன. மனம் தமோ குணத்தில் இருக்கும் போதோ அவன் கீழ்நிலை உயிரினங்களுக்கு பிரயாணம் செய்கிறான். ஜீவாத்மா பரமபுருஷனின் நித்தியமான அம்சம். பரமபுருஷ பகவான் எண்ணற்ற ரூபங்களில் தன்னை விரிவுபடுத்தி தோற்றமளிக்கிறார். முதல் நிலை விஷ்ணு தத்துவம் என்று, முதல் நிலைக்கு பேர் என்ன, விஷ்ணு தத்துவம். 2ஆம் நிலைக்கு ஜீவ தத்துவம் என்றும் அறியப்படுகின்றன. விஷ்ணு தத்துவங்கள் சுய அம்சங்கள் என்றும் ஜீவாத்மாவுக்கள் பின்ன அம்சங்கள் என்றும் கூறப்படுகின்றன. இந்த 7th ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும். உயிர் வாழி, இந்த 8வது ஸ்லோகம். உயிர் வாழி இங்கே ஈஸ்வர தனது உடலின் எஜமானன் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளான். உத்கிரம கிரமதீஸ் ஈஸ்வரன் வருது இல்லையா 2வது லைன்ல, அதுதான். ப்ராசஸ் ஆஃப் டிரான்ஸ்மிகிரேஷன் எப்படி அதை மாத்திக்க முடியும்? டிரான்ஸ்மிகிரேஷன் இஸ் எக்ஸ்பிளைன்டு. அது இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு. as a air carries aromas. இதுதான் ஓமையா காமிச்சிருக்கான். காற்று எப்படி நறுமணத்தை சுமந்து செல்கிறதோ அது மாதிரி நம்ம இந்த உடலானது, ஆத்மாவானது இந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போகும்போது நிறைய நல்ல கருத்துக்களை எல்லாம் சுமந்து செல்கின்றன. அது அனாலஜி. இது கொஸ்டின்ல இருக்கலாம், பெரிய கொஸ்டின் வர சமயத்துல. 9 படிங்க மாதாஜி. श्रोत्रं चक्षुस्पर्शनं च श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायम् विषयानुपसेवते இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை எடுக்கும் உயிர் வாழி மனதை பற்றிய குறிப்பிட்ட வகை, அதாவது காது, கண், நாக்கு, மூக்கு மற்றும் தொடு உணர்வை பெறுகிறான். இவ்வாறு அவன் ஒரு குறிப்பிட்ட புலன்பொருள்களின் தொகுப்பை அனுபவிக்கிறான். ஓகேயா? உணர்வு உண்மை நிலையில் நீரை போன்றது, தூய்மையானதாகும். நீரை குறிப்பிட்ட நிறத்துடன் கலந்தால் அது மாற்றமடைகிறது. அதுபோல தூய்மையாக இருக்கும் தூய ஆன்மீக ஆத்மாவின் உணர்வு பௌதிக குணங்களில் தொடர்புக்கேற்ப மாற்றமடைகிறது.
84 லட்சம் வகையான உயிரினங்களில் ஏதேனும் ஒன்றை அவன் பெறலாம். அதனால அவன் அந்த மாதிரியே அட்டாச்மெண்ட் மாதிரி இருந்தாக்க மறுபடியும் 84 இதுல அவன் பண்ண பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு அடுத்த பதவி கிடைக்கும். மனுஷ பதவி கிடைக்கணும்னு ஒன்றும் இது கிடையாது. அவன் மறுபடியும் கீழ் பதவிக்காக போயிட்டு மிருகங்கள்ல போயிட்டான்னா மறுபடியும் மிருகங்கள்ல இருந்து அந்த லெவல்ல இருந்து அவன் மறுபடியும் மேல வரத்துக்கு இன்னும் டைம் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்ல காரியங்களை பண்ணி நல்லதையே நினைச்சிட்டு டிட்டாச்மெண்ட் பற்றின்மையை வளர்த்து கொண்டு நம்ம வாழ்ந்தோம்னா இந்த வாழ்க்கை, அதுவும் சாகர சமயத்துல எதையை பத்தியுமே சிந்திக்காம இருக்கணும் அப்படிங்கிறார். சிந்திக்காம இருக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. என்னடா பண்றது, இப்படி வச்சுட்டு போறோமே எல்லாத்தையும், இந்த குழந்தைகள் பார்த்துக்குமா அப்படின்னு ஒரு இதெல்லாம் வரத்தான் வரும். இருந்தாலும் அந்த சமயத்துலயும் நம்ம என்ன பண்ணோம், நம்மளால நினைவோட கொஞ்சம் அறவோட இதுவா இருந்ததுன்னு வச்சுக்கோ, பெட்ல இருந்தாலும் சாகப்புறம் தெரிஞ்சாச்சுன்னா ஹரே கிருஷ்ணா அதை பத்தி தயவு செய்து எல்லாரும் சொல்லுவோம். அது அன்கான்சியஸா இருந்து ஹாஸ்பிட்டல் இருந்து ஒரு கொமா ஸ்டேஜ்ல இருந்தா அது வேற விஷயம். அதனால நம்ம இப்ப பண்ண புண்ணியங்கள்லாம் அப்ப நமக்கு அது கை கொடுக்கும். 10 படிங்கம்மா. உத்கிராமந்தம் சிதம் வாபி உக்ராமந்தம் சிதாவாபி புஞ்சானம் வா குணான்விதம் புஞ்ஞானம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः முட்டாள்களால் ஒரு உயிர் வாழி தனது உடலை எவ்வாறு விட்டு வெளியேற முடியும் என்பதை புரிந்து கொள்ள முடியாது இல்லையா? எப்படி இது உடலை விட்டு ஆத்மா போறது அப்படிங்கிறது அவனுக்கு முட்டாளுக்கு புரியுமா? இயற்கை குணங்களின் மயக்கத்தில் அவன் எந்த வகையான உடலை அனுபவிக்கிறான் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அறிவில் பயிற்சி பெற்ற கண்களால் இதையெல்லாம் பார்க்க முடியும். ஞான சக்ஷிஷு, அறிவு, ஞானம்னா அறிவு இல்லையா, சக்ஷிஷுனா கண்கள். அறிவின் பயிற்சி பெற்ற கண்களால் இதையெல்லாம் பார்க்க முடியும். நம்மள படிச்சுட்டு இதெல்லாம் பண்றதுனால நம்ம ஞான சக்ஷிஷு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அதனால நம்ம பார்க்க முடியும். எஸ்மா 11மா. யதந்தோ யோகினச்சைனம் யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த் யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்யசேதசः தன்னுணர்வு நிலையில் இருக்கும் முயற்சி செய்யும் ஆன்மீகவாதி இதையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் தன்னுணர்வு நிலையில் இல்லாதவர்கள் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க முயற்சித்தாலும் அவர்களால் முடியாது. நம்ம இருந்துட்டு முதல்ல இந்த சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அப்புறமாவே இந்த ஸ்டேஜஸ் எல்லாம் 1 by 1 நமக்கு வரும். அது ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண பகவான் கொடுக்குறாரு. நிறைய பிராக்டிக்கலா நானே ஃபீல் பண்ணிருக்கேன், நிறைய பேருக்கும் அது மாதிரி வந்துருக்குன்னு சொல்ற அது மாதிரி. ஸோ அது மூலியமா தான் நமக்கு கிருஷ்ணருக்கு அவர் சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஸோ பேசிக்கா நம்ம கிட்ட சாண்டிங் இருந்ததுன்னா எல்லாமே பண்ண முடியும், பார்க்க முடியும். ஸோ இந்த அறியாமைக்கு மருந்து என்ன? அறிவு பயிற்சி பெறாதவர்கள் அறியாமையா இருக்காருன்னு சொல்லி, அந்த அறிவு இல்லைன்னாக்கா என்ன பண்ண முடியும்? இந்த அறியாமைக்கு மருந்து என்ன? அதுக்கு கிருஷ்ணர் அறிவு என்கிறார். அதுக்கு என்ன அறிவு வரணும்னாக்கா என்ன பண்ணணும்? அறியாமைக்கு அறிவு தான் முக்கியம். பயிற்சி பெற்றவர்கள் இதையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஏனென்றால் அவர்களின் மனம் யோகா பயிற்சியால் தெளிவுபடுத்தப்பட்டு சுய உணர்தலில் நிலை பெறுகிறது. ஆனால் மனம் வளர்ச்சி அடையாதவர்களும் சுய உணர்தலில் நிலை பெறாதவர்களும் என்ன நடக்கிறது என்பதை காண முடியாது. இருப்பினும் அவர்கள் முயற்சி செய்யலாம். பக்தி யோகிகள் தான் உண்மையான யோகிகள். தன்னையும் உலகத்தையும் பரமபுருஷரையும் உணர்ந்தவர்கள் விஷயங்களை உள்ளபடி பார்க்க முடியும். யார் படம் போட்டிருக்கோம் அங்க பார்த்தாக்க சில பிரபுபாதா அவருக்கு அப்படியே உள்ளபடி அவரால் பார்க்க முடிஞ்சுது. பரமபுருஷரை உணர்ந்தவர்கள் விஷயங்களை உள்ளபடி பார்க்க முடியும். ஆன்மீக தன்னுணர்வு பாதையில் பல்வேறு ஆன்மீகவாதிகள் உள்ளனர். ஆனால் தன்னுணர்வில் நிலை பெறாத ஒருவன் உயிர்வாழியின் உடலில் மாற்றங்கள் நிகழ்வது எங்கனம் என்பதை காண முடியாது. உயிர்வாழியின் உடல்ல மாற்றம் நிகழ்றது இல்லையா? சின்ன வயசுல இருந்தா மதியம் எப்படிலாம் இருக்கும் நம்ம, ஆனா சின்ன வயசுல இருந்தா அதே ஆத்மா தான் இப்பவும் அப்படியே இருக்கு. அதுக்கு அழிவும் கிடையாது,
அதை உருவாக்கவும் முடியாது, புதுசாகவும் பண்ண முடியாது. அப்படியே எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரி அது அவனால அறிவுள்ளவனுக்கு தான், அது அறிவுள்ள ஆத்மாக்களுக்கு தான் அது புரியும். அந்த என்ன மாற்றங்கள்லாம் நடக்கிறது அப்படிங்கிறதுலாம் அறிவு இல்லாதவர்களுக்கு புரிய முடியாது. சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது மின்சாரத்தின் பிரகாசம் ஆகியவை புருஷோத்தமரான முழு முதற் கடவுளிடமிருந்தே வருகின்றன என்பதை புரிந்து கொள்ள முயல வேண்டும். இதுவே கிருஷ்ண உணர்வின் தொடக்கம். கிருஷ்ண உணர்வுக்கு தொடக்கம் என்ன? சூரியனின் பிரகாசம், சந்திரனின் பிரகாசம், நெருப்பு அல்லது நெருப்புலேருந்து வர இது உஷ்ணம் அண்டு பிரகாசம் ஆகவும் வச்சுக்கலாம். மின்சாரம், மின்சாரத்துலேருந்து வர பிரகாசம் அண்டு அதுல இருந்து ஹீட் கிடைக்கிறது இல்லையா? இதெல்லாம் யாரு மூலியமா பரமபுருஷ பகவான்கிட்ட கிடைக்கிறதுங்கிறத நமக்கு அது புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ 12லேருந்து 15 வரைக்கும் முடிக்கலாம். புருஷோத்தம யோகம் பராமரிப்புள்ள கிருஷ்ணரின் நிலை. ஏஸ்மா 12 படிங்க. यथादित्यकथं तेजो யதாதித்யகதம் தேஜோ जगद्भाषयतेऽखिलं ஜகத்பாஸ்யதே கிலம் यच्चन्द्रमसि यच्चाग्नौ சந்திரமசி யச்சாக்னௌ तत्तेजो विद्धि मामकम् தத்தேஜோ வித்மாமகம். இந்த முழு உலகத்தின் இருளையும் அகற்றும் சூரியனின் மகிமை என்னிடமிருந்து வருகிறது. சந்திரனின் மகிமையும் நெருப்பின் மகிமையும் என்னிடமிருந்தே வருகிறது. ஜட உலகை பராமரிப்பவராக கிருஷ்ணர். இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வாழ்க்கை பற்றிய அத்தகைய கருத்தாக்கத்தின் பயன் என்ன? மகிமைகள், சன் முன்பு படித்தோம், சூரிய ஒளி பிரகாசம், சந்திரனுடைய பிரகாசம், அப்புறம் மின்சாரத்தில் வர பிரகாசம் அண்ட் ஃபயர். இந்த 4 தான் மகிமைக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். எஸ் 13 படிங்க மாட்டாச்சு. गामावेश्य च भूतानि धारयाम्यगमोजसा पुष्णामि शौषधी सर्वाः ऊषादि सर्वः सोमो भूत्वा रसात्मकः सोमो सूद्वा रसात्मकः. நான் ஒவ்வொரு கிரகத்திலும் நுழைகிறேன். என் சக்தியால் அவை சுற்றுப்பாதையில் உள்ளன. நான் சந்திரனாக மாறி அதன் மூலம் அனைத்து காய்கறிகளுக்கும் வாழ்க்கையின் சாற்றை வழங்குகிறேன். அவர் சந்திரனாகவும் இருக்கார், சூரியனாகவும் இருப்பார். எலக்ட்ரிசிட்டி கிடைக்கிறதுக்கு காரணமும் அவர் தான். இன்னொன்று எனது நெருப்புக்கு உஷ்ணம் கொடுத்து அது ஃபயர்ல நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கு அது நெருப்பாகிறது அது கொடுக்குறதும் அவர் தான். எல்லாத்துக்குமே மகிமை. இதெல்லாம் கிருஷ்ணனுடைய மகிமைகள் இல்லையா? ஒவ்வொரு கிரகத்திலும் நுழைகிறேன். எல்லாத்துலேயுமே இருக்கார். அது சந்திரன்ல போய் அங்கதான் இருக்க. நமக்கு காய்கறிகளுக்கெல்லாம் டேஸ்ட் இருக்குங்கிறோம். காய்கறிகளுக்கெல்லாம் டேஸ்ட் யார் கொடுக்குறா? சந்திரன்ல இருந்து வர ஒளி தான். அது மூலியமா இந்த காய்கறிகள் பட்டதுன்னா நல்லா ஸ்வீட்டா, பழங்களுக்கெல்லாமும் ருசி கொடுக்கறதுக்கு காரணம் யாரு? சந்திர பகவான்கிட்டேருந்து வர அந்த ஒளி வெளிச்சம் அது பட்டதுன்னா அந்த பழங்களுக்கெல்லாம் நல்ல ஸ்வீட்னஸ் கிடைக்கும். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் சொல்றாரு. ஓகே, கிருஷ்ணா இஸ் த மெயின்டைனர் ஆஃப் த ஜட உலகை பராமரிப்பதாக கிருஷ்ணர். இப்பதான் படிச்சோன்னே அது இங்கிலீஷ்ல. எஸ்மா 14 படிப்போம். अहं वैश्वानरो भूत्वा அகம் வைஷ்ணவோ பூத்வா प्राणिनां देहमाश्रितः प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तः प्राणापानसमायुक्तः भजाम्यन्नं चतुर्विधम् பஜாமியன்னம் சதுர்விதம். ஒவ்வொரு உயிரினத்திலும் செரிமான நெருப்பாக நான் இருக்கிறேன். மேலும் 4 வகையான உணவுப் பொருட்களை ஜீரணிக்க உதவும் வெளிச்செல்லும் மற்றும் உள்வரும் உயிர் காற்றும் நானே. மூச்சு விடுறோம், மூச்சு வெளியில விடுறோம் இருக்கிறது. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? அதுக்கெல்லாம் காரணம் நான் தான். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுக்குள்ள ஜீரணமாகணும் இல்லையா? சாப்பிட்டு என்ன கண்ட கடத்துல சாப்பிடணும் போய் இஷ்டத்துக்கு. அந்த சாப்பிட்ட உடனே வயிற்றுக்குள்ள போய் இது ஜீரணம் ஆகுதா இல்லையா? அது ஒரு டெம்பரேச்சர் வேணும், அதுக்கு ஒரு உஷ்ணம் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் காரணம் யாரு? அதுக்கு ஜெரிமானம் பண்றதுக்கு உண்டதான் நம்ம
பாடி டெம்பரேச்சர் 98.4 இருக்கணும் இல்லையா? அது குறைச்சலா இருந்தனாக்க டெட் பாடியில போய் பார்த்தாக்க அது ஜீரணம் ஆகுமாங்க? எப்படி ஜீரணம் ஆகும்? ஆகாது. ஏன்னா டெம்பரேச்சர் அங்க போயிடுது. இது செரிமானம் அதுக்கு வருகிற உஷ்ணத்தை கொடுக்கறது நான் தான். 4 உணவுப் பொருள்களையும் ஜீரணிக்க உதவும். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிறது. எல்லா கிரகங்களும் காற்றில் மிதப்பது இறைவனின் சக்தியினாலே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஆத்மா இருக்கும்போது மனிதனால் நீரில் மிதக்க முடியும். ஆனால் உடலை விட்டு அந்த உயிர் பிரிந்த பிறகு அந்த உடல் மூழ்குகிறது. உடல் அழுகி போன பிறகு மீண்டும் மிதக்கும். அதை புரிஞ்சுக்கணும் நமக்கு. சோ இப்ப படிச்சோமே அதுதான் இருந்தது இல்லையா? இப்போ எஸ்மா 15 படிக்கும். सर्वस्य साकं हृदि सन्निविष्टो सर्वस्य सन्निविष्टो मत्तः स्मृतिज्ञानमतो अबोधनं च ज्ञानमबोधनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदैश्च वेदान्तकृत्वेदविदेव चाकम् நான் எல்லோருடைய இதயத்திலும் அமர்ந்திருக்கிறேன். என்னிடமிருந்தே நினைவு, அறிவு, மறதி வருகின்றது. எல்லா வேதங்களிலும் நான் அறியப்பட வேண்டும். உண்மையில் நான் வேதாந்தத்தை தொகுத்தவன், வேதங்களை அறிந்தவன். ஸோ அதுதான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கு. சர்வசிச்சாவும் ஒவ்வொரு வேர்டுக்கும் கொடுத்துட்டு இங்கிலீஷ்ல மீனிங் கொடுத்துருக்கு. ஸோ 15லேருந்து 20 இப்போ லாஸ்ட். புருஷோத்தம யோகம் பகவத்கீதையின் 3 ஸ்லோகங்கள். இது இம்பார்ட்டன்ட். இப்பதான் 3 ஸ்லோகங்கள் வேதங்கள் மற்றும் வேதாந்த வகை உயிரினங்களை சுருக்கமாக கொண்டு ஸ்லோகின்னு பேர். இதுக்கு பேர். எத்தனாவது இது? 15, 16, 17 நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் பார்த்து சொல்லுவோம். ஓகேம்மா, 16 படிங்க. स्वामिमौ पुरुषौ लोके स्वामिमौ पुरुषो लोके क्षरक्षाक्षर एव च सहस्राक्षर एव च क्षरः सर्वाणि भूतानि सर्वाणि भूतानि गूढस्थोऽक्षर उच्यते गूढस्थोऽक्षर उच्यते. பிழைக்கக்கூடிய மற்றும் தவறாதவை என 2 வகை உயிரினங்கள் உள்ளன. பிழைக்கக்கூடியவை மற்றும் தவறாதவை என்று உள்ளன. ஜட உலகில் ஒவ்வொரு உயிரினமும் தவறாதது. ஆன்மீக உலகில் ஒவ்வொரு உயிரினமும் தவறாது என்று அழைக்கப்படுகிறது. பிழைக்கக்கூடியவை மற்றும் தவறாவை என்று 2 வகை உயிரினங்கள் உள்ளன. ஒன்று பிழைக்கிற பொழுது உலகில் ஒவ்வொரு உயிரினமும் தவறாதது. ஆன்மீக உலகில் ஒவ்வொரு உயிரினமும் தவறாதது என்று அழைக்கப்படுகிறது. அதுலயும் தவறாதது, இதுலயும் தவறாது அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஜட உலகில தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்துல தவற விடாது. ஆமா, ஒரு நிமிஷம். இதுல என்ன கொடுத்துருக்க எக்ஸ்பிளேஷன் பார்ப்போம். அதாவது 15, 16 பர்பட்ல என்ன கொடுத்துருக்கா பார்க்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் அநேக கவலைகளால் குழப்பம் மற்றும் மோகத்தின் வழியினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தின் பலனாக பற்றுடையவராகி நரகத்தில் வீழ்ச்சி விடுகிறார்கள். ஒரே ஒரு சொல்லு, சாரி, 16 சாப்டர் என்னடா அது தப்பா இருக்கு என்பது. உங்களுக்கு எல்லாம் டைம் கிடைக்கிறச்சு பர்பட் எல்லாம் படிக்கணும். நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு இன்னும்.
ஓகே. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஓகே. வியாசதேவராக அவதரித்த போது இறைவன் வேதாந்த சூத்திரத்தை இயற்றினார். இங்கே வேதாந்த சூத்திரத்தின் உட்பொருள் அவரே சுருக்கமாக வழங்குகிறார். உயிர் வாழுகள் எண்ணற்றவை. அவர்கள் தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 பிரிவுகளாக பிரிக்கலாம். ஜீவன்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் நித்தியமான அம்சங்கள். அவர்கள் ஜட உலகில் தொடர்பு கொள்ளும் போது ஜீவ பூத்தா என்று அழைக்கப்படுகின்றார்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சரசர்வாணி பூத்தானி என்னும் சமஸ்கிருத சொற்கள் இவர்கள் தவறக்கூடியவர்கள் என்ற பொருளை தருகின்றன. ஆனால் பரமபுருஷ பகவானுடன் ஒன்றுபட்டவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஒன்றுபட்டவர்கள் என்றால் தனித்தன்மை இல்லாதவர்கள் என்று பொருள் அல்ல, மாறாக ஒற்றுமையுடன் செயல்படுபவர்கள் என்பது பொருள். படைப்பின் நோக்கத்திற்கு அவர்கள் எல்லாரும் ஒத்துழைக்கின்றனர். ஆனால் ஆன்மீக உலகில் படைப்பு என்னும் விஷயம் இல்லை என்பது உண்மையே. ஆனால் வேதாந்த சூத்திரத்தின் பரமபுருஷ பகவானே எல்லா தோற்றங்களுக்கும் மூலம் என்று கூறப்பட்டிருப்பதால் இந்த கருத்தை விளக்கப்படுகின்றது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணருடைய கூற்றின்படி உயிர்வாழிகளின் 2 வகுப்பினர் உள்ளனர். வேதங்கள் இதற்கு ஆதாரம். இதை பற்றி ஐயம் எதுவும் இல்லை. மனம் மற்றும் 5 புலன்களுடன் உலகில் போராடி கொண்டிருக்கும் உயிர்வாழிகள் மாறிக்கொண்டே இருக்கும் ஜட உடல்களை பெற்றுள்ளனர். ஒரு உயிர்வாழி கட்டுண்டி இருக்கும் வரை அவனது உடல் ஜடத்தின் தொடர்பினால் மாறிக்கொண்டுள்ளது. ஜடம் மாற்றமடைவதால் உயிர்வாழியும் மாற்றமடைவதாக தோன்றுகிறது. ஆனால் ஆன்மீக உலகில் உள்ள உடல் ஜடத்தினால் செய்யப்பட்டது அல்ல. எனவே அகில மாற்றம் ஏதும் இல்லை. ஆன்மீக உலகில் இருப்பவர்களோ ஒன்றுபட்ட நிலையில் முக்தி பெற்றவர்களாக உள்ளனர். ஓகே. சோ 17 படிங்க மாதாஜி. உத்தம புருஷஸ்வன்யஹ உத்தம பரமாத்மே உதாஹிருதஹ யோ லோகத்ரயம் ஆவேஷ்ய பிரபத்யவ்யய ஈஸ்வரஹ. இந்த இருவரையும் தவிர இந்த உலகங்களுள் நுழைந்து அவற்றை பராமரித்து வரும் மிகப்பெரிய உயிருள்ள ஆளுமே இறைவன் தானே என்கிறார். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷனாக பரமாத்மா இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். இந்த இதுல பரமாத்மா உள்ளார். எல்லா எண்ணிலடங்காத உயிர்களுக்கு அப்பால் முழு முதல் கடவுளான பரமாத்மா உள்ளார் என்றும் கூறப்பட்டது. எதையோ தொட்ட எங்கேயோ ஓடி போயிடுச்சு. சரி, அது வரமாட்டேங்குது, பார்க்கலாம். ஸோ இந்த 2 வருடத்துக்கும் பராமரித்து வரும் மிகப்பெரிய உயிருள்ள ஆண்மை இறைவன் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார் 17வது ஸ்லோகத்துல. 18 படிங்க மாதாஜி. யஸ்மாத் சரமதீதோகம் அக்ஷராத் அபிச்சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தமஹ. நான் தெய்வீனமானவன், தவறக்கூடியவன், தவறாதவன், 2ற்கும் அப்பாற்பட்டவன், நானே மிக பெரியவன் என்பதால் உலகிலும் வேதங்களிலும் அந்த உயர்ந்த மனிதனாக நான் கொண்டாடப்படுகிறேன். என்னை ஏன் அப்படி கொண்டாடுறா? இதனால நான் தான் எல்லாத்துலயும் தவறாத எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன் தான்.
அதனால அவரை உயர்வாக கொண்டாடுகிறார். ஓகே, ஸோ இந்த ஸ்லோகங்கள் 15, 16, 17, 16, 17, 18 ஸ்லோகத்துக்கு பேரு திரைலோக். என்ன ஸ்லோகம் பேரு? Trilok. சதுர்ஸ்லோகி. சதுர்ஸ்லோகி. திரைஸ்லோகி. கரெக்ட், திரைஸ்லோகி. சதுர்ஸ்லோகி மத்தது 3 தான். 16, 17, 18. சாரி, 16 இங்க இருக்கு பாருங்க. திரைஸ்லோகி இங்க இருக்கு, இது இருக்கு பார்த்தீங்களா? திரைஸ்லோகி 16, 17, 18. ஓகே, 16 ஸ்லோகத்துல என்ன சொல்றது? 2 வகையான உயிர்வாழிகள் அமைப்புகள் உள்ளன. பௌதிக உலகில் தவறக்கூடியவை, நிபந்தனைக்கு உட்பட்டவை, மற்றும் ஆன்மீக உலகில் தவறாதவை, அதாவது விடுதலை பெற்றவை அப்படின்னு பார்த்தோம். 16. 17வது ஸ்லோகத்துல எப்படி? பரமாத்மா இரண்டிற்கும் எஜமானர். அவர் மிகப்பெரிய ஆளுமை. அவர் 3 உலகங்களுக்குள் நுழைகிறார். அப்புறம் பின்னர் என்ன பண்றார் கிருஷ்ணர்? நான் அந்த பரமாத்மா உலகங்களிலும் வேதங்களிலும் கொண்டாடப்படுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். ஸோ 16, 17, 18 இந்த 3 ஸ்லோகமும் சேர்ந்தது திரைஸ்லோகி கீதான்னு பேர். ஸோ இது அவர் தான் மேலே எல்லாரும் அவரை வழிபடுறா அப்படின்னு. தவறினவர்கள் தவறாதவர்கள் 2 பக்கமும் படம் போட்டிருக்கு. அவரை எல்லாரும் அவரை கடைசியில சேருவார். எல்லாத்துக்கும் அவர் தான் மூல காரணம். ஸோ இது பிரம்மா இருந்தது. பிரம்மாவுக்கு எல்லாரையும் இருந்தா கூட பிரம்மாவை படைச்சதே விஷ்ணு அப்படிங்கிறதுக்கு தான் அந்த படம் பின்னாடி போகுது. எஸ், 19 படிக்கும். யோ மாமேவமசம்மூடோ யோ மாமேவ சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரதம் சர்வபாவேன பாரத. பரதனின் மகனே, என்னை பரமபுருஷ பகவானாக சந்தேகமின்றி அறிந்தவன், அனைத்தையும் அறிந்தவன் என்று புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எனவே அவர் முழு பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார். அவனால் எப்படி அந்த முழு பக்தியில ஈடுபட முடிகிறது? அவரை அவருக்கு எல்லாம் தெரியும். அவரை பத்தி கம்ப்ளீட்டா புரிஞ்சுட்டவர் தான் அந்த மாதிரி அவர்கிட்ட பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். எல்லாராலையும் ஈடுபட முடியாது. அவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்துல பௌதிக உலகத்தை விட்டுட்டு அந்த உலகத்துல ஆன்மீக உலகத்துலதான் அவன் முழுக்க நாட்டம் இருப்பா, நாட்டத்தோட. ஸோ இந்த இடத்துல படம் போட்டு காமிச்சிருக்கு பார்த்துக்குவோம். அவர் வச்சு எப்படி பூஜை பண்றாரு, எப்படி பண்ணும். கீழே ஆச்சாரிகள் எல்லாம் வச்சுதான் பூஜை பண்ணும். கீழே ஆச்சாரியர்கள் மேல பகவானோட படத்தை வச்சு பண்ணணும். எஸ்மா 20 கொடுங்க, லாஸ்ட் ஸ்லோகம். இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் குஹ்யதமம் சாஸ்திரம் இதமுக்தமயானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ச பாரதம். பாவமற்றவனே, இது வேத சாஸ்திரங்களில் மிகவும் ரகசியமான பகுதி. இது இப்போது என்னால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொள்பவர் ஞானி ஆவார். மேலும் அவரது முயற்சிகளில் முழுமையை அறியும். ஓகே, இதை புரிஞ்சுட்டாச்சுன்னா ரகசியமான பகுதி, கான்பிடென்ஷியல். ஸோ இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ள அறிவு வேதாந்தத்தின் சாதாம்சமாகும். மேலும் வேதங்களில் மிகவும் ரகசியமான பகுதி பொருள் ஆகும். புரிதலின் பலன் என்ன? ஒருவன் ஞானியாகி அவரது முயற்சிகள் முழுமையை அறிய முடியும். புருஷோத்தம யோகத்தை புரிந்து கொள்ள என்ன தகுதி வேண்டும்? பாவமின்மை, சின்லெஸ்னஸ் அது இருக்கணும். ஓகே, இந்த 3 பாயிண்ட் வந்துட்டு இந்த சாப்டரோட புருஷோத்தம யோகாவுடைய 3 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுதான். ஓகேயா? வேதங்களில் மிகவும் ரகசியமான பகுதி பொருள் இது. அவரது முயற்சிகள் ஒருவர் ஞானியாகி புரிதலோட பலன் எப்படி ஞானியாகி முயற்சி முழுமையாக அறிய முடியும். புருஷோத்தம யோகத்தை புரிந்து கொள்ள என்ன தகுதி வேண்டும்? பாவமின்மை, சின்லெஸ்னஸ்.
ஸோ இந்த சாப்டர் இந்த 20 ஸ்லோகத்தோட முடிஞ்சு போட்டு ஒரே நிமிஷம் 20வது ஸ்லோகத்துக்கு ஏதாவது கொடுத்துருக்கா பார்க்கலாம். பர்பட்ல தேசி மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? அதுல ஏதாவது இம்பார்ட்டண்டா 20th ஸ்லோகாக்கு பர்பட் படிக்கணுமா மாதாஜி? அதுல இருக்கா ஏதாவது இம்பார்ட்டண்டா? பக்தி தொண்டுல ஃபுல்லா இருக்கு மாதாஜி, இருக்கு நிறைய. நிறைய இருக்கா? அந்த அனக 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 என்ன சொல் விசேஷமானது அதெல்லாம் இருக்கு மாதாஜி. இல்ல இல்ல நான் கொஞ்சம் என்னமோ பார்த்த மாதிரி ஞாபகம் நேத்திக்கு. ஒரு நிமிஷம் வந்து இது குஹ்யதமம் தானே படித்தோம். இதி குஹ்யதமம். ஓகே. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவம் மற்றவனே என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதுதான் அவருடைய சாராம்சம். அது 3 பாயிண்ட் அங்க சொன்னோம், படிச்சாச்சு. பக்தி தொண்டும் சாட்சாத் பகவானும் ஒன்றே. பகவானுக்கான பக்தி தொண்டும் சாட்சாத் பகவானும் ஒன்றே. பக்தி தொண்டும் பண்ண போடாக்க பகவான் எல்லாமே ஒண்ணுதான். ஏனெனில் ரெண்டுமே ஆன்மீகமானவே. பக்தி தொண்டு முழு முதற் கடவுளின் அந்தரங்க சக்தியில் நடைபெறுகிறது. பகவானை சூரியனுக்கும் அறியாமையை இருளுக்கும் ஒப்பிடுகிறார்கள். எங்கே சூரியன் இருக்கிறதோ அங்கே இருளை பற்றிய கேள்விக்கு இடமே இல்லை. எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் சரியான வழி நடத்தலின் கீழ் எங்கெல்லாம் பக்தி தொண்டு ஆற்றப்படுகின்றதோ அங்கு அறியாமையை பற்றிய கேள்விக்கே இடமில்லை. இந்த கிருஷ்ண உணர்வின் ஒவ்வொருவரும் ஏற்று பக்தி தொண்டில் ஈடுபட அறிவுடையவனாகவும் தூய்மையானவனாகவும் ஆக வேண்டும். கிருஷ்ணரை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் ஈடுபடும் இந்த நிலைக்கு வரவில்லை எனில் சாதாரண மனிதனின் மதிப்பில் ஒருவன் எவ்வளவு பெரிய அறிஞனாக இருந்தாலும் அவன் பக்குவமான அறிவாளி அல்ல. அர்ஜுனனை குறிப்பதற்கான என்ன கொடுத்துருக்கு? மயானக இருக்கு பாருங்க ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் லைன். அது வரையும் பாக்குறேன். எங்க வருது அனகங்கிறது? ஃபர்ஸ்ட் லைன்ல லாஸ்ட் வேர்ட் மயானக. மயானக. அனகன்னா என்னன்னு கேட்டாக்க அனக என்னும் சொல் மிகவும் விசேஷமானது. எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடாமல் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது கடினம் என்பதே அனக பாவமற்றவனே என்பதன் பொருளாகும். ஒருவன் எல்லா களங்கங்களிலிருந்தும் எல்லா பாவ செயல்களிலிருந்தும் விடுபட வேண்டும். பின்னர் அவனால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தி தொண்டு தூய்மையும் சக்தியும் நிறைந்ததாக இருப்பதால் இதில் ஈடுபட்ட உடனேயே ஒருவன் தானாகவே பாவமற்ற நிலைக்கு வந்து விடுகிறான். நம்ம அதாவது சொல்றோம் இல்லையா, நம்ம நிறைய பாவங்கள்லாம் பண்ணியிருக்கோம். போன ஜென்மத்து கர்மா தான் நம்ம இப்பெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றோம். இப்போ அனுபவிக்கிறதுலாம். ஆனா நம்ம ஒன்ஸ் இந்த பகவத்கீதைன்னு படிக்கிறதுக்குன்னு வந்துட்டோம் இல்லையா, அது வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம பண்ண பாவங்கள்லாம் போயிடுது. நம்ம இப்ப அப்படியே போயிடுச்சுங்கிறல இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கணும். இதெல்லாம் நம்ம போன ஜென்மத்து கர்மாக்கள், போன ஜென்மத்துல பண்ண பாவங்கள் தான் கஷ்டப்படுறதுங்கிறதெல்லாம். சந்தோஷமா இருக்கிறதும் அதுதான். அது இந்த ஜென்மத்துல பண்ணது நெக்ஸ்ட் ஜென்மத்துல தான் தெரியும். நெக்ஸ்ட் ஜென்மத்துல தெரியறதா அது பகவான்கிட்ட போறோமோ கோலோகம் போறோமா எல்லாத்தையும் அவர் தான் எடை போட்டு நமக்கு கொடுக்குறோம். அதனால அந்த இதுனாக்க இப்போ இதுல வந்தாச்சுனாலே பக்தி தொண்டுங்கிறதுக்குள்ள வந்தாச்சுனாலே நம்ம பாவமற்றவர்களாக விடுகிறோம். தூய பக்தர்கள் உறவில் பூரண கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பக்தி தொண்டு ஆற்றும் போது அவன் அடியோடு அழிக்க வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. அவ்வாறு அவன் கடக்க வேண்டியவற்றில் மிகவும் முக்கியமானது இதய பலவீனம் முதல் வீழ்ச்சி. இதய பலவீனம் ஜடையர்க்கின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான விருப்பம். அந்த விருப்பத்தினால் ஒருவன் பரமபுருஷத்தின் திவ்யமான அன்பு தொண்டினை கைவிட்டு விடுகின்றான். 2வது இதய பலவீனம் என்னவென்றால் இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கான தன்மையை அவன் அதிகப்படுத்துகிறான். ஜாஸ்தியா இன்னும் மெட்டீரியல் வேர்ல்ட்ல இதை என்ஜாய் பண்ணும் அதை என்ஜாய் பண்ணும் ஜாஸ்தி பண்ணிக்கிறான். அந்த மாதிரி இருந்தா அதை இதை நம்ம விடும்படியா ஆயிடுறது.
இதயத்தின் நிபுணர்களோ இந்த அத்தியாயத்தின் முதல் 5 பதங்கள் இந்த இதய பலவீனத்திலிருந்து ஒருவன் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கான வழிமுறையை விளக்கினார். மேலும் 6வது பதத்திலிருந்து இறுதி வரை அத்தியாயத்தின் மீதமுள்ள பதங்கள் புருஷோத்தம யோகத்தை விவாதிக்கின்றன. ஓகே, இந்த சாப்டர் இது வரைக்கும் படிச்சாச்சு. திரைஸ்லோகி சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகே, வாஞ்சா கல்பது ரூபஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதித்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மதே. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे पुरुषोत्तम योगो नाम पंचदशो अध्यायः. हरे कृष्ण